வெயிட்டு வயசாயிருச்சு காலை பாப்பான் உங்களை பாப்பான் பாருங்க. காலி பண்ணிட்டு தான் போமோ? காலி பண்ணிட்டு தான் போமா? குருவி அது காதுல வந்து உட்காந்து ஒரு மீதி மிதிச்சுதான் குருவியை செத்து. என்ன இவ்வளவு வாங்குது அது வர இருக்க காலெல்லாம் உள்ளார போயிட்டு இருக்கு. மூட்டை தாங்க அவங்க அரைஞ்சிட போய் மூட்டை பிடிக்கிட்டு உழுக போகுது. இப்போ அப்படியே கவுண்ட் அடிச்சு அந்த ட்ரம் கிட்ட போய் உழுக போகுது. ட்ரம் கிட்ட உழுக போகுதா? குண்டி ரத்திக்கு போய் உழுக உள்ளார போகுது அம்பி. அது தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்ன கால் இவ்வளவு உள்ளார போயிட்டு இருக்கு? ஒரே அப்படி பேசாதடா பைத்தியமே. நல்ல வயசு அவனுக்கு. அதுக்கு வயசாயிட்டு அது மூடியா பாருங்க. இந்த இவரு வாயில எல்லாம் குத்தாதா முருங்குது. பால் போடுறா அது அங்க பாருங்க வந்து இறங்குது. இறங்குதா? ஆமா அந்த அந்த அங்க பாருங்க அங்க பாருங்க காலை புடிங்கிட்டு பின்னாடி கால்றனே பாருங்க புடிங்கிட்டு போகுது. ஐயோ திருப்பி விட்டாங்க. திருப்பி அது நம்மள காட்டுன்னு காட்டிட்டு திரும்பி காக்டஸ் நான் சொத்தாக்கு நேத்திடுவேன். வெட்டைஸ் இருக்காது. கடை இல்லையா தம்பி? சாயந்தரம் கடை இல்லையா? இன்னொன்று இப்படியே சுற்றி நம்ம மாட்ட போயிட்டு இருக்காங்க. அட சும்மா இருடா. என் வண்டி எங்க நிக்குது? இவன் ஒரு பைத்தியம் டைம். அவன் தூக்கி விட்டான். அவன் வாங்கி தந்துருவான். இது வாழ்ந்துட